निधिनामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी थैंक यू टू ऑल माताजी हरे कृष्ण प्रभु प्रणाम प्रभु माताजी வந்துட்டாங்களா हरे कृष्णा माताजी இருக்கீங்களா லைன்ல हरे कृष्णा இல்ல மாதாஜி வரல இன்னும் மாதாஜி வரலையா ஓகே நானே ஷேர் பண்ணிடுறேன் ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் கிளாஸ் ஸ்கிரீன் ஷேர் ஆகுதான்னு சொல்லுங்க கொஞ்சம் हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे माताजी हरे राम और निमिषம் प्रभु हरे राम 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 हरे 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 कृष्णा शेयर आगुது माताजी हरे कृष्ण ஷேர் ஆகுதுங்களா பிரபு தேங்க்யூ பிரபு எஸ் மாதாஜி தேங்க்யூ மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஓகே இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் சப்போஸ் ஏகநாம்சம் மாதாஜி வந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க பிரபு சோ அதாவது இயற்கை அதை அனுபவிப்பவர் மற்றும் அதனுடைய உணர்வு அந்த விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் இதுல 35 பதங்கள் இருக்கு சோ இன்னைக்கு 13வது நாள் வெற்றிகரமாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம் பிரணத்தை நம்ம வாசியாச்சு நேத்திக்கு அத்தியாயத்தோட தலைப்பு யார் சொல்லுங்க பார்க்கலாம் நேத்தியோட அத்தியாயத்தோட தலைப்பு நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு ஹரி போல்யா நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் பக்தி யோகம் நம்மளுக்கு மொத்தம் எத்தனை அத்தியாயங்கள் இருக்கு நமக்கு 18 அத்தியாயங்கள் ஓகே அந்த 18 அத்தியாயங்கள்ல என்ன மேஜரா 3 தலைப்புகள்ல என்ன தலைப்புகள்ல நம்ம பிரிக்கிறோம் முதல் 6 அத்தியாயங்கள் பக்தி யோகம் ஞான யோகம் ஹரி போல் முதல் 6 அத்தியாயங்கள் நமக்கு கர்மம் நாம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுது அடுத்த 6 அத்தியாயம் பக்தி யோகத்தை சொல்லுது கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் ஞான யோகத்தை நமக்கு சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் சோ அதுல நேத்தியோட நம்ம பக்தி யோகத்தை செய்யக்கூடிய அந்த 12வது அத்தியாயத்தை நம்ம பார்த்தோம் இன்னையில இருந்து நாம ஞான யோகத்தை நமக்கு சொல்லி தரக்கூடிய அந்த அத்தியாயத்தை பார்க்க போறோம் சோ நேத்தியோட அத்தியாயத்துல கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் கேட்கிறார் யாரு பக்குவமானவர்கள் உங்களுடைய அந்த உருவத்தின் மீது பக்தி செலுத்துறவங்களா அல்லது உருவமற்ற நிலையில் அந்த அருவவாதிகள் அவங்க பக்குவமானவர்களா அப்படின்னு கேக்குறார் அதுக்கு பகவான் என்ன சொன்னாங்க எப்போதும் என்னுடைய தனித்துவமான ஒரு ரூபத்துல யாரெல்லாம் பக்தி செலுத்துறாங்களோ அவங்க பக்குவமானவர்கள் இதுல இருந்து இருக்கிற யோக கலைகள்லயே மிக உயர்ந்தது இந்த பக்தி யோகம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் ஓகே பக்தி யோகத்தோட நிலைகள் நேத்து நம்ம என்னென்ன நிலைகள் எல்லாம் பார்த்தோம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தி இதை பார்த்தோம் இல்லையா நீ இதை பண்ண முடியலன்னா அடுத்து இதை பண்ணலாம் அடுத்து அதுவும் பண்ண முடியலன்னா அடுத்து பண்ணலாம் அந்த மாதிரி நம்ம நிறைய நிலைகள்ல பார்த்தோம் சோ முதல் தரமான உயர்ந்த நிலை என்ன ஹரே கிருஷ்ணா எக்ஸாம்பிள் நம்ம கோபியர்களை பார்த்தோம் அனன்ய பக்தி ஹரே கிருஷ்ண மாதாஜி தேங்க்யூ சோ மச் அனன்ய பக்தி அனன்யா அப்படின்னா என்ன அனன்ய பக்தினா என்ன முடிவில்லாத சாரி மாதாஜி முடிவில்லாத அனன்ய தூய்மையான கலங்கடம் சாரி பிரபு அன்கண்டிஷனல் அனன்யா அன்கண்டிஷனல் கலங்கமற்ற தூய்மையான ஒரு எல்லையில அது இல்ல தாயன்பு மாதிரி ஆமா வரையறுக்கப்பட முடியாத ஒன்று சோ அது அனன்ய பக்தி எக்ஸாம்பிள் நம்ம கோபியர்களோட அன்பு பார்த்தோம்
அப்ப அர்ஜுனன் சொல்றாரு அது அது முடியாத பட்சத்தில், சப்போஸ் உனக்கு அனன்ய பக்தி பண்ண முடியல, எல்லாமே கிருஷ்ணமயமாக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு உயர்ந்த நிலை இல்ல அப்படின்னா அதுக்கு அடுத்த நிலை என்ன கொடுத்தாரு நமக்கு? அனன்ய பக்திக்கு அடுத்த நிலை சாதன பக்தி. சாதன பக்தி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. சாதன பக்தினா என்ன? Yes. சாதன பக்தினா என்ன? சாதனா அப்படின்னா என்ன? சாதகர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சாதன பக்தினா என்ன? பயிற்சி மாதாஜி. பயிற்சி, ஒழுக்க நெறிமுறைகளை நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்த அந்த ஒழுக்க நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்றது இல்லையா? சோ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய ஆச்சாரியர் என்ன சொல்லியிருக்காங்க நமக்கு? புலால் உண்பதை தவிர்ப்பது, எஸ் பிரபு. முறையற்ற உறவு முறை கொள்ளாது இருப்பது, எஸ். அப்புறம் வந்து அது சேது எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 4 ஒழுக்க விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். பகவானுடைய அந்த திருநாம உச்சாடனம் பண்ணணும். குறைந்தது 16 ஜபம் மாலைகளை நம்ம வந்து பண்ணணும். அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ இது வந்து சாதன பக்தி. ஓகே, இந்த சாதன பக்தியும் பண்ண முடியல. அப்ப அடுத்தது என்ன சொல்றாரு? அடுத்த ஆப்ஷன் கிருஷ்ணர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு? நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்ம யோகம். நம்மளுடைய செயல்களை பகவானுக்காக, நம்மளுடைய கர்மத்திற்கு இல்லையா, அதை பகவானுக்காக செய்யறது. எனக்கு என்ன என்ன வருமோ, என்ன தொழில் செய்ய முடியுமோ அதை பகவானுடைய பக்தி தொண்டுல பண்றது நிஷ்காம கர்ம யோகம். அடுத்து தியான யோகம். தியான யோகம். சாரி, சகாம கர்ம யோகம். 5வது தான் தியான யோகம் வருது. 4வது சகாம கர்ம யோகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மியூட் ஆயிருச்சு. மாதாஜி மியூட் ஆயிருச்சு. எழிலரசி மாதாஜி வந்துட்டாங்க. சரி சரி. இது என்னது? இன்னிதா 13வது. 13வது. அரே போயிட்டேன். எங்க போயிட்டேன்? பிரபு. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா? இப்ப கேக்குது மாதாஜி. ஓ ஹரே கிருஷ்ண மாதாஜி வந்துட்டீங்களா? ஷேர் பண்ண முடியுதா உங்களுக்கு? அவங்க ஹோஸ்ட் இல்ல. அட்லீஸ்ட் நானே கண்டினியூ பண்ணுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹோஸ்ட் பண்ணுங்க, நான் பண்றேன். ஹோஸ்ட் பண்ணுவாங்களா? ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சகாம கர்மயோகம். நம்ம செய்யக்கூடிய செயல்களை பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓகே, அதுவும் முடியல அப்படின்னா அடுத்த நிலை என்ன? சகாம கர்மம் பண்ண நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள்றது. பகவானுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, அந்த ஞான விஞ்ஞான முறைகள், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, நம்மளுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அதுவும் முடியலையா? அடுத்தது தியானம். தெரிஞ்ச அந்த ஞானத்தை பிராக்டிக்கலா நம்ம பண்றது. சோ ஞானத்தை காட்டிலும் தியானம் உயர்ந்தது. சோ இந்த மாதிரி பக்தியோட அந்த வளர்ச்சியோட நிலைகளை வந்து நம்ம பார்த்தோம். ஓகே, அடுத்தது பகவானுக்கு பக்தனாக இருக்கிறதுக்கு உண்டான குவாலிட்டிஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தோம். ஏதாவது 1-2 குவாலிட்டிஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அவர் குவாலிட்டிஸ் சொல்லியிருக்காரு. நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னாக்கா பக்தனுக்கு உண்டான குணநலன்கள் அப்படின்னு ஏதாவது 1-2 யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. புரியல, எனக்கு புரியல. கேள்வி புரியல. என்ன கேள்வி? என்ன கேள்வி? கடைசியா பார்த்தோம் இல்லையா, பகவான் என்னுடைய அந்த பக்தனுக்கு உண்டான குவாலிட்டிஸ், அந்த குணங்கள் என்னன்றது அவர் சொன்னார் இல்லையா? என்னன்னது? ஏதாவது 1-2 குணநலன்கள். இருமையில இருந்து மாறுபட்ட தன்மையாக இருக்கணும், எல்லாரையும் சம நோக்குல பார்க்கணும், அந்த மாதிரி நிறைய குணங்கள் பார்த்தோம் இல்லையா? சோ பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுக்கு நமக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இதெல்லாம் நேத்தையோட அத்தியாயத்தோட சுருக்கம். இன்னையோட அத்தியாயம் மாதாஜி கேரி ஆன் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏகநாம்ச மாதாஜி ஸ்கிரீன் தெரியுது, நீங்க அன்மியூட் பண்ணிக்கங்க உங்களை. மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சாரி மாதாஜி, சாரி. ஓகே பண்ணிக்கிட்டேன். ஓகே, நான் என்ன மியூட் பண்ணிக்கிறேன், நீங்க கேரி ஆன் பண்ணுங்க. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இன்றைய அத்தியாயம், இந்த அத்தியாயத்தில் வந்து தலைப்புகள், குறிப்பு, முக்கிய சொற்கள், அதை பார்க்கலாம். அர்ஜுனன் இந்த அத்தியாயத்துல பகவானிடம், ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் இந்த பணிவான வணக்கங்கள்.
அர்ஜுனன் இந்த அத்தியாயத்துல 6 கேள்வி கேட்கிறாங்க. சேத்திர மற்றும் சேத்திரஜ்ஞா அப்படின்னா என்ன அப்படின்னு அந்த அறிவு, அதனோட ஞானத்தோட விளக்கத்தை சொல்றாரு பகவான். அந்த அறிவை பெருக்கான என்னென்ன செயல்முறை அப்படிங்கறத சொல்றாரு. நியம்னா அறிவின் பொருள், பிரகிருதி, புருஷா மற்றும் யூனியன், அதை பத்தி அறிவின் பார்வை என்னன்ட்டு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்ரியோதசோऽध्याय சேத்தசக்ஞாயோகா. ஹரே கிருஷ்ணா. என்ன படிங்க? 13வது அத்தியாயத்துல 1, 2 ஸ்லோகமும். अर्जुन उवाच प्रकृतिं पुरुषां चैव क्षेत्रं क्षेत्रज्ञम् एव च एतद्विदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रम् इति अभिधीयते एतद् यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदिः. மொழிபெயர்ப்பு படிங்க பாலாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அனுபவிப்பவன், களத்தை அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் என்று அழைக்கப்படுகிறான். தேங்க்யூ. இந்த அத்தியாயத்துல சுருக்கமா சொன்னா, யார் ஒருவர் உடலுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள வித்தியாசம், அவற்றுக்கு அப்பால் உள்ள பரமாத்மா ஆகியவற்றை யார் ஒருத்தர் உணர்றாங்களோ அவர்கள் இப்பௌதீக உலகிலிருந்து முக்தி அடைகிறார்கள். அதுதான் இந்த அத்தியாயத்தினோட ஒரு சுருக்கம். அர்ஜுனா சொல்ற அப்படியே, இது பிரகிருதினா இயற்கை, புருஷானா களம், அனுபவிப்பனா புருஷா, களம்னா சேத்ரா. யார் இந்த ஜட இயற்கை பிரகிருதிங்கிறோம். யார் இங்க அனுபவிக்கிறாங்க? அவங்க புருஷா. களம்னா சேத்திரம், அந்த சேத்திரம் களத்தை அறிவு சேத்திரஜ்ஞா. அறிவுங்கிறது ஞானம். அந்த அறிவால அறியப்படும் பொருள் ஞேயம். இத பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு சொல்லி அர்ஜுன் கேக்குறாரு. அதுக்கு பகவான் பதில் சொல்றாரு, இந்த உடல் தான் களம், அதாவது சேத்ரா. இந்த உடலை யார் அறிறாங்களோ அவங்க சேத்திரஜ்ஞா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு. இதுல கேள்வி, பிரகிருதினா இயற்கை, ஜட இயற்கை, பொருள் இயற்கை. புருஷான்னா அனுபவிப்பவர், பிரகிருதியின் அனுபவிப்பவர். சேத்திரனா இந்த உடல், சரீரம், சேத்திரஜ்ஞா. அவர் உடலின் பார்வையாளர், ஆத்மா, பரமாத்மா. பரமாத்மாங்கிறவரு எல்லா உடல்களையும் தெரிஞ்சவங்க. ஆனா ஆத்மா ஆகிய நாமெல்லாம் நம்ம உடம்புல பத்தி தான் தெரியும். ஞானம் அப்படின்னு அறிவு. இந்த அறிவைய சேத்ரா மற்றும் சேத்திரஜ்ஞாவை புரிந்து கொள்வது. உடலும் உடலை அறிபவர், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம். நேயம்ங்கிறது என்ன? அறிவின் இலக்கு. அந்த அறிவின் இலக்கு என்ன? பரமாத்மா. 13.3 படிங்க. ஹரே கிருஷ்ணா. க்ஷேத்ரஜ்ஞம் ஷாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரஷு பாரத க்ஷேத்ரஜ்ஞயோர் ஞானம் யத் தஜ் ஞானம் மதம் மம. பரத குலத் தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் பகவானோட அபிப்பிராயம். என்னன்னா, இதுக்கு நான் எல்லா உடல்களையும் அறிபவனா, பரமாத்மாவாக சீரோதக சாய் விஷ்ணுவாக பகவான் அனைத்து உயிர்களிலுமே இருக்கிறாங்க.
அத நீ புரிஞ்சுக்கோ. உடலையும் அதனை அறிவு, ரெண்டு பேரையும், உடலையும் அதனை அறிந்து கொள்வதையும் அறிபவனையும் புரிந்து கொள்வதுதான் ஞானம் அப்படின்னு அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லி பகவான் அதுக்கு பதில் சொல்றாரு. அடுத்து 13.5 13.5 हरे कृष्ण। சொல்லுங்க, படிங்க மாதாஜி. ऋषिभिर् बहुधा गीतं छन्दोभिर्विविधै पृथक् ब्रह्मसूत्र पदैक्ष चैव हेतुमद्भिर्विनिशासितैः चितैः வினிஷைத்தேஹ. செயல்களில் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தில் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத பத்தி செயல்களின் களம், அதனோட செயல்கள் எல்லாம், இதையெல்லாம் அறிபவருடைய அறிவு முனிவர்கள் எல்லாம் வேத நூல்கள்ல விரிவாக விளக்கி இருக்கிறாங்க. அதாவது வேதாந்த சூத்திரத்தின் பதங்கள். ஏன்னா இது காரணம் என்னன்னா, இது விளைவுகளுடன் மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. எதுல? வேதாந்த சூத்திரத்துல. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் அன்னமய, பிரணமய, ஞானமய, அதாவது மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய, இத பத்தி நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. 6-7 13வது அத்தியாயத்துல 6வது ஸ்லோகம் 7வது ஸ்லோகம். மகாபூதான்ய அஹங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தக்ஷைக்கம் ச பஞ்சேந்திரிய கோச்சாரம் இச்சாத்வேஷ சுகம் துக்கம் சங்காத சேதனா திருதி ஏகதத் க்ஷேத்ரம் சமாசேன் சவிகாரம் உதாகிருதம். பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. அதாவது இதுல செயல்களின் களமும் அதனுடைய மாறுபாடுகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. என்னென்ன? பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை. இதுதான் செயல்களின் களம், அதனுடைய மாறுபாடு. செயல்களின் களம் போது உடல் களம்னா நம்ம எங்கேயில இந்த உடலைத்தான் அப்படி சொல்றாங்க. பக்கத்துல படம் போட்டிருக்குது. 5 குதிரைகள் பூட்டிய வண்டி, அதாவது கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த 5 ஓட்டுறாங்க. மன, புத்தி, இதபடி நம்ம இத பத்தி போன கடந்த அத்தியாயங்களில் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் சுருக்கமா இந்த செயல்கள் களம் தான், மாறுபாடுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். எது? களத்தோட மாறுபாடுகள், இந்த உடலோட மாறுபாடுகள், உடலின் மாறுபாடுகள் என்ன அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா. இது இந்த ஸ்லோகத்தை பகவான் என்ன சொல்றாருன்னா, எது ஞானம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. நாம பக்தர்கள் இத டெய்லி வாசிச்சு பார்க்கணும். இதுல நமக்கு எது இருக்குது எது இல்ல அப்படின்னு பக்தர்கள் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இத படிச்சு வாசிச்சு நாம இத பக்தியில முன்னேறதுக்கு இந்த பண்புகள்லாம் நமக்கு ரொம்ப அவசியம். ஆகாஜி தமிழ்ல படிச்சிருங்க, ஸ்லோகம் வேண்டாம், ஏன்னா 9:30 மணி ஆகுது. அது பெட்டர் இல்லையா? ஆமா ராஜி. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல்,
தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள் மனைவி வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளின் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்காக தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சூப்பர். தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. அறியாமை என்ன? எல்லாமே அறியாமை. இதுல இருக்க இந்த லிஸ்ட்ல இருக்கிற தவிர மற்றது எல்லாமே அறியாமை. அடக்கம், அடக்கம்னா தெரியும். ரொம்ப நம்ம வந்துட்டு பணிவா இருக்கணும், அதுதான் அடக்கம்னு சொல்றோம். ஒரு அடக்கம்னா மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். கர்வமின்மை, கர்வம். இவ்வளவா நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன், ரொம்ப நிறைய செல்வம் இருக்குது, நான் அழகா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வருது பாருங்க, அது கர்வம். கர்வங்கிறது அகிம்சை. அகிம்சைங்கிறது நாம நினைக்கிறோம் அகிம்சைன்னா இந்த ஒரு உயிரை கொல்லாத இருக்கிறது அகிம்சைன்னு. அதுவும் அகிம்சை தான். இன்னும் அகிம்சைன்னு சொல்லணும்னா நாம மற்றவங்களை மனசால கூட நோகடிக்க கூடாது. அவங்க மனசை நம்ம நோகடிச்சா கூட அதுவும் அகிம்சை தான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணா சொல்றாரு. பொறுமை, நம்ம பொறுமை, அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் பொறுமை பூமாதேவி போல இருக்கணும்பாங்க. எளிமை, ரொம்ப படோடமா பகட்டா இருக்கிறதுனா அதெல்லாம் நிலையில்லாத ஒரு பொருள்கள், நிலையில்லாத வாழ்க்கை, இதுதான் எளிமையா இருக்கிறது. முக்கியமா நமக்கு இப்ப தேவையானது என்னன்னா அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். 4வது அத்தியாயத்திலேயே பார்த்தோம். சீட பரம்பரையில சங்கிலி தொடர் மூலம் வர்ற ஒரு ஆன்மீக குருவை தான் நம்ம அணுகணும்னுட்டு. நான் தான் குருன்னு சொல்லி எல்லாம் புதுசுதான் வருவாங்க. அப்படி நீங்க ஒரு குரு கிட்ட போனா நீங்க கேட்கணும், உனக்கு யாரு குரு, அவங்களுக்கு யாரு குரு, அவங்களுக்கு யாரு குரு, இதுல முதல்ல வர குரு யாருன்னு கேட்கணும். இந்த கலியுகத்துல புட்டீசல் மாதிரி 1000 குரு வருவாங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு, மணி மைண்டா. அதுக்குதான் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகணும். தூய்மை, தூய்மைங்கிறது குளிச்சுட்டா மட்டும் தூய்மை இல்ல, குளிக்கிறது புற தூய்மை. அக தூய்மை பகவானோட நாமம் சொல்லணும். அந்த நாமம் சொன்னாதான் நமக்கு அக தூய்மை வரும். தளராமை, நம்ம எதுலயுமே முயற்சி கைவிடக்கூடாது. பகவான் கிட்ட நம்ம ஏதோ இப்ப சார்ஜிங் பண்ணிருக்கிறோம், ஒரு நாளைக்கு இத்தனை ரவுண்ட் பண்றோமா, அதை தளர்ச்சி அடையக்கூடாது. பகவானுக்கு முன்னிட்டு செய்யற காரியத்துல எதுவுமே நம்ம தளர்ச்சி அடையாம செய்யணும். சுய கட்டுப்பாடு, கண்ட்ரோல் பண்ணணும். எது எப்படி இது பண்ணணும், இது பண்ணக்கூடாதுன்னு இருக்கணும். எது சுய கட்டுப்பாடு? 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. மது சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, மாம்சம் சாப்பிடக்கூடாது, தவறான உடலுறவு கூடாது, மாம்சம், சூதாடக்கூடாது. இந்த மாதிரி 4 இருக்குது. இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் முக்கியமா புலநுகர்ச்சி பொருட்களை துரத்தல். ஒரு பொருளுக்கு நம்ம புலன்களுக்கு இன்பம் தரக்கூடிய பொருளை துறக்கிறது. எப்படி நம்ம என்ன இப்ப இந்த டிவியை போட்டு ஒரு சீரியல் பார்த்தா கண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அந்த ஒரு சினிமா பாட்டை கேட்டா காதுக்கு இனிமையா இருக்குது, ஊர்கதையை பேசினா நல்லா இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறதுனா அந்த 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 பொருள் மேல இருக்கிற ஒரு ஆசை, அந்த ஆசையை நம்ம துறக்கணும். நம்ம கண்ணு பார்த்தோன்னே அந்த கண்ணு பகவானை பாக்குறதுக்கு, காது பகவானோட நாமத்தை கேட்கறதுக்கு, வாயி அவரோட நாமம் சொல்றதுக்கு, அவரோட பிரசாதம் சாப்பிடுறதுக்கு. இந்த மாதிரி அந்த புலன்களுக்கான ஒரு ஆசைகளை அதெல்லாம் திறந்துட்டு நம்ம பகவானுக்காக செய்யணும். பொய் அகங்காரங்கிறது என்ன? நான் எனது, என்னுடையது, நான் தான் இப்ப இந்த உடல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதே பொய் அகங்காரம் தான். நம்ம இந்த உடல் கிடையாது. பொய் அகங்காரம் இல்லாது இருக்கணும். அப்புறம் பிறப்பு இறப்பு முதுமை, இதனோட துன்பம் என்ன, ஏன் வருது, பிறப்பு முறுப்பு இது ஏன் வருது? நம்ம புலன்களை கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்துறது இல்ல. பகவானை பிரசாதம் தான் சாப்பிடணும், சாண்டிங் பண்ணணும், பக்தி தொண்டு செய்யணும். முக்கியமா பக்தி தொண்டு செய்யணும். பக்தி தொண்டு செஞ்சு பகவானோட லோகத்துக்கு போனா நமக்கு இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய்
இந்த துன்பம் வராது, அது தெரிஞ்சுக்கணும். அதே போல குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டு இருக்கிறதுனா நீ வேணாம், ஐயோ எனக்கு புள்ள வேணாம், பொண்டாட்டி வேணாம், வீடு வேணாம், அப்படி அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது. குழந்தை, மனைவி, வீடு அவங்களோட இருந்தாலும் தாமரை இலையில தண்ணீர் இருக்கிற மாதிரி நாம அவங்களுக்கு தேவையானது செய்யணும். அவங்களுக்கு எது வேணுமோ அதெல்லாம் கரெக்டா பண்ணிடணும். பண்ணிட்டு அட்டாச்மெண்ட், பகவான் மேலதான் அட்டாச்மெண்ட் இருக்கணும். விருப்பு வெறுப்புகள் சமநிலை. யார்கிட்டயுமே நம்ம விருப்பு வெறுப்பு காட்டக்கூடாது, எல்லாருமே சமமா பார்க்கணும். பகவானே சொல்றாரு, சமகம் சர்வ பூஜ்யத்துங்கிறாரு. எம்மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. என்ன சொல்ற? அனந்திய பக்தி, தூய்மையான பக்தி இருக்கணும்ன்றாரு. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், அது உங்களுக்கு புரியும். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். பொதுமக்களிடம் இருந்து விலகி இருத்தல்ன்ற இந்த அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கணும். என்ன அர்த்தம்னா, பக்தர்களா எல்லாருமே இருந்தா இந்த மாதிரி வார்த்தையே வராது. இப்போ ஏன் பொதுமக்களிடம் விலகி இருக்கணும்? இப்போ நம்ம சொல்றோம், இப்ப நம்ம வந்து ஒரு உதாரணம் சொல்றேன், தவறா நினைக்க கூடாது யாரும். இப்ப நான் மாமிஸ் சாப்பிட்டு இருக்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஆல்ரெடி நம்ம இப்ப இதுக்கு வந்தோம், சாப்பிட விட்டுட்டோம், பகவானுக்காக பகவான் வைக்கிற பிரசாதத்தை சாப்பிடுறோம். இப்ப அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறோம். ஒரு ஏதோ ஒரு விசேஷம், வாப்பா நாங்க எங்க குலதெய்வத்துக்கு ஒரு இது பண்றோம், ஒரு இது ஒரு கிடா வெட்டுறோம், வாப்பா நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன் ஒரு நாளைக்கு நீ தப்பு செஞ்சா தப்பு இல்லப்பா, வாப்பா ஒரு நாளைக்கு தான் நான் என்ன வா, கடவுள் ஒண்ணும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். பக்தர்களிடம் நம்ம சேர்ந்துக்கணும். இந்த மாதிரி இருக்கவங்களாம் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி நேரத்துல விலகி இருக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஆத்ம ஞானம்னா என்ன? நான் இந்த உடலிலே ஆத்மா, இந்த உடலாலதான் நம்ம வந்து ரொம்ப துன்பத்துக்கே ஆளாகிறோம். அதுக்கு முடிவு என்ன? ஏன் இந்த உடம்பு நம்ம எடுத்தோம், என்ன பண்ணணும், அதை பத்தி தன்னுணர்வு பெறணும். அதுதான் ஆத்ம ஞானம். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவான அறியறதுக்கு என்ன இருக்கு அதை நாம தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தான் ஞானம் பகவான் சொல்றாரு. மற்றவையெல்லாம் அஞ்ஞானம், அறியாமை அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா? படிங்க படிங்க மாதாஜி. ஞேயம் யத் யத் பிரவஷ்யாமி யஜ்ஞாத்வாமிருதம் அஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத் நன்னாசாத் உஜ்யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. நீ அர்ஜுனோட பகவான் சொல்றாரு, நீ எதை அறிஞ்சா உனக்கு அமிர்தத்தை சுவைப்ப, அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குறேன். அது வந்து ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டது, பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் விளைவுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. பகவான் வந்து மூன்று நிலையில உணரப்படுகிறார். பிரம்மன், ஆத்மா, பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு பகவான் மூணு நிலையில அறியப்படுகிறாரு. இந்த இடத்துல வந்து பகவான் என்ன சொல்றாரு? எனக்கு கீழ்ப்பட்டது எது? பிரம்மனும் ஆத்மாவும். இதுதான் ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குதுன்னு சொல்லி பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிங்க. பிரபுஜி யாரும் படிக்கவே இல்லை இன்னைக்கு, படிங்க பிரபுஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபுஜி. ஜட இயற்கையின் கணங்கள் என்ன? சத்வம், ரஜோ, தமம். இந்த மூணு குணங்களுக்கு எஜமானர் அவர் தான். ஆனாலும் அங்க வந்து அவரு மூணு குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் அவர் தான், பரமாத்மா தான். அவருக்கு புலன்கள் இல்லை. எல்லா உயிர்வாழ்களையுமே அவர் தான் பராமரிக்கிறார். அவரு பற்றற்று இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லப்படுது.
13.16 படிங்க. மொழிபெயர்ப்பு படிங்க பிரபுஸ். பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜட புலன்களில் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. பரம உண்மை அவரு. ஹரே கிருஷ்ணா மீட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. அவர் வந்துட்டு பரம உண்மை பகவான். அனைத்து உயிர்வாழிகள் உள்ளாயே இருக்கிறாரு, வெளியே இருக்கிறாரு. அசைகிற பொருள் இருக்கிறாரு, அசையாத பொருள் இருக்கிறாரு. அவர் வந்து சூட்சமம்னா கண்ணுக்கு தெரியாதவர். அந்த கண்ணுக்கு தெரியாத இருக்கிறதுனால ஜடப்பலன்களின் வலிமையால் நம்மளால காணவும் முடியாது. அந்த அறிவுக்கும் அப்பாற்பட்டவர். அவர் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாரு, அதே சமயத்துல பக்கத்துல இருக்கிறாரு. ஒரு உதாரணம் சொல்ல போனா, சூரியன் இங்கிருந்து பார்த்தா தூரத்துல இருக்குது. வெளிச்சம் நம்மகிட்ட வந்து என்ன சொல்றோம், நம்ம மேல அடிச்சா அதையும் சூரியன் சொல்றோம், மேல இங்க வந்துருச்சு பக்கத்துல. அந்த மாதிரி நிலா வெளிச்சம் நம்ம மேல படுது, தூரமா இருக்குது நிலா. அது போல அவர் மிக மிக தொலைவிலே இருப்பாரு, ஆனா எல்லார்கிட்டயுமே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது இந்த ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா. 13.18 13.18 எல்லாவற்றுக்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. பிரகாசிக்கிற பொருள் எல்லாத்துக்கும் அவர் தான் மூலம் அப்படிங்கிறாங்க. அவர் ஜடத்தின் இருட்டுக்கு அப்பாற்பட்டவர், தோன்றாதவர். அவரே அறிவுனா ஞானமும் அவர் தான். அறியப்படும் பொருள் நியாயம், அதுவும் அவர் தான். அந்த அறிவின் இலக்காகவும் பகவான் தான் இருக்கிறாரு. ஒவ்வொருடைய இதயத்திலுமே பரமாத்மாவா இருக்கிறாரு. 13.19 ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக செயல்களின் களம், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. சொல்றாரு இந்த மாதிரி உடல் தான் சேத்திரம், அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நியாயம். எல்லாமே நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிட்டேன். இதை யார் புரிஞ்சுக்குவாங்க? எல்லாரும் புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல, முடியாது. இத புரிஞ்சுக்கிறவங்க என்னுடைய பக்தர்கள் தான். அவங்கதான் என்னுடைய இயற்கை, அதாவது பகவானோட லாபத்தை அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. 13.20 உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இந்த ஜட இயற்கை பிரகிருதி, இந்த உயிர்வாழிகள், இதுக்கு எல்லாமே ஆரம்பம் கிடையாது, ஆரம்பமற்றவை என்பதை நீ தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய மாற்றங்கள் ஜடத்தின் குணங்கள் இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா படிங்க. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு செயலா எல்லா செயல்களுக்குமே வந்து விளைவுகள் என்ன? விளைவுகளுக்கு வந்து காரணம் என்னன்னா இயற்கை தான். நம்ம செய்யற ஒரு செயலுக்குமே அந்த விளைவுகளுக்கும் இயற்கை தான் காரணமா இருக்குது. இருந்தா கூட இந்த உலகில நம்ம நிறைய இன்பத் துன்பங்கள் வந்து காரணமா இருக்கிறது உயிர்வாழி நாமளே தான். நம்மளோட இன்பத் துன்பத்துக்கு காரணம் நம்ம தான். இப்போ நாம இதெல்லாம் வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்குது, புராணங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்குது.
இப்ப நம்ம பகவான் நம்ம ஒரு மனித உருவில படிச்சிருக்கிறாரு, அவரை போலவே படிச்சிருக்கிறாரு. நமக்கு பல்வரிசை பகவானோட கண்ணு, மூக்கு, காது, வாய் எல்லாமே பகவான மாதிரிதான் நமக்கு அவருடைய அங்க பகுதிகள் நாம் பண்ணலாம். மமை வம்சோ ஜீவலோகன் பகவான் சொல்றாரு, என்னுடைய பின்னப்பட்ட பகுதின்னு சொல்றாரு. அவற்றுக்கு வந்தவங்க நாம என்ன பண்ணணும், அவருக்கு என்ன படைக்கிறோம், அவருக்கு என்ன சாப்பிடுறோம், அதுக்குரிய பல் அமைப்பு தான் நமக்கு இருக்கு. அப்போ நாய், இந்த நரி, இந்த சிங்கம், புலி எல்லாம் பாருங்க, பல் கொக்கி போட்டு இழுத்து சாப்பிடுற மாதிரி இருக்கும். அது நான்வெஜ் சாப்பிடுற பல்லு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு மிருகத்துக்கு இருக்கிற ஒரு பல்லுதான் நான்வெஜ் சாப்பிடக்கூடியது. நாம இந்த ஜென்மத்தில் நிறைய சாப்பிட ஆசைப்பட்டோம்னா சாப்பிடுங்க, பரவாயில்ல. இதை உனக்கு நீ உன்னோட விருப்பத்தை நான் நிறைவேற்றேன்னு சொல்லி அடுத்த ஜென்மத்துல நாம ஒரு சிங்கமாவோ ஒரு புலியாவோ நாயாவோ பிறப்போம். நம்ம எந்த மாதிரி ஆசைப்பட்டு இருக்கிறோமோ, அதாவது நம்ம செய்யற செயல் விளைவுகளுக்கு இயற்கையே காரணமா சொன்னது இருந்தா கூட இந்த உலகத்துல இருக்க பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழிய நம்ம செய்யற செயலுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்றார் பகவான். அடுத்து ஹரே கிருஷ்ணா 13.22. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாதிரி ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி ஜட இயற்கையின் முக்குணங்களினால் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த 3 குணங்களால அனுபவிச்சுக்கிட்டு வாழ்றோம். இது ஜட இயற்கையின் தொடர்பாக ஏற்படுது. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். பல்வேறு இனங்கள் என்று இங்க குறிப்பிடப்படுவது 84 லட்சம் உயிர்வாளிகள் உள்ளன. அந்த உயிர்வாளியில நம்ம ஒரு உயிர்வாளியா பிறந்துதான் ஆரம்பத்திலிருந்தே வந்து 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பா கடைசியில மனித உடல் நமக்கு கிடைச்சிருக்குது. அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதிலும் பூன் கொடுத்து எப்படி நீங்க பிறத்தல் அரிதுங்கிறாங்க. இந்த மனித உடல் பெற்ற பயன் என்ன? இந்த மனித உடல் பெற்ற பயனே நம்ம யாரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்க போகணும். நம்ம எல்லாம் பகவானோட குழந்தைகள், பகவானோட லோகத்துக்கு தான் போகணும். அதுக்கு நாம தயவு செய்து பக்தி தொண்டு செய்யுங்க. பக்தி தொண்டு ஒண்ணும் கஷ்டம் இல்லை, ரொம்ப சுலபமானது. அவரோட நாம சொல்லணும், அவ்வளவுதான். நாம சொல்லணும், நம்ம சாப்பிடுறத அவருக்கு அப்படி கண்ணில் காமிச்சிட்டு அவங்களுக்கு நம்ம சாப்பிடணும், பாடணும், ஆடணும், அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. என்ன அழகா ஆடுறாங்க கோயில பாருங்க. பாடுறது, ஆடுறது, பிரசாதம் சாப்பிடுறது, இந்த பக்தி தொண்டு நமக்கு கஷ்டமா? இந்த மாதிரி செஞ்சு நாம 8வது அத்தியாயத்துல படிச்ச மாதிரி இந்த நாம சங்கீர்த்தம் சொல்லி சொல்லி நாமத்தை சொல்லி சொல்லி கடைசியில இறக்கும் போது பகவானோட நினைவிலே இருந்தா பகவானோட இயற்கைக்கு நம்ம போய் சேருவோம். இல்லையா? இந்த தொடர்புனால, இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களை தொடர்புனால பல்வேறு இனங்களில் நாம நன்மை தீமைகளை சந்திக்க வேண்டி வரும். ஹரே கிருஷ்ணா. 13.23. மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. இது பாருங்க, உபத்திரஷ்டானுமந்தா ச உபத்ரா அனுமந்தா சானா, நமக்கு நம்ம செய்யற செயலுக்கெல்லாம் நம்ம உடம்புல பரமாத்மாவா இருக்கிறாரு. அவர்தான் தெய்வீக அனுபவிப்பாளர். அவர்தான் பரம உரிமையாளர், இறைவன். நம்ம ஒரு செயலுமே மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குறவர் கூட பரமாத்மா தான். அவர் தான் பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா. அவரின்றி அணுவும் அசையாது. நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. அவர் ஏன் அனுமதி வழங்கலாம்னு கேட்காதீங்க. நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. நமக்கு ஒரு மானுவல் இருக்குது, மானுவல் புக்கு. என்ன புக்கு? பகவத்கீதை. இத படிச்சு இதன்படி நட அப்படின்னு சொல்லிட்டு பகவான் பகவத்கீதைய கொடுத்திருக்கிறாரு. ஆனா நான் அப்படி இல்லை, எனக்கு அது படிக்கல, நான் சாதாரணமா வாழ்ந்துட்டு போறேன். என் இஷ்டத்துக்கு சாப்பிட்றேன், என் இஷ்டத்துக்கு தூங்குறேன், என் இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறேன், என் இஷ்டத்துக்கு தான் நான் இருப்பேன். நான் இதெல்லாம்
என்னுடைய புலன் இன்பத்துக்காக தான் நான் வாழ்வேன் அப்படின்னு இருந்தாலும் கூட பரமாத்மா என்ன பண்றாரு, பரம உரிமையாளரு நமக்கு அனுமதி வழங்குறாரு. ஏன்னா நீதான் அனுபவிக்க போற, திரும்ப கீழே போ, 84 லட்சம் உயிரினங்களை பண்ண பெற கஷ்டப்படு அப்படின்னு சொல்லி பகவான் விட்டுடுவாரு. ஆனா நாம நம்மளுடைய மேனுவல் புக் வாழ்க்கையில் தத்துவங்களை கூறுற இந்த பகவத்கீதையை படிச்சு அதன்படி நடக்க வேண்டும். 13.24. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இந்த தத்துவத்தை சொன்னார் இல்லைங்களா பகவான் முதல் ஸ்லோகத்துல, ஜட இயற்கை, உயிர்வாழை, இந்த முக்குணங்கள், இந்த முக்குணங்களுக்கு இடையே, உயிர்வாழைக்கும் இடையே உள்ள உறவு, இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறவன் முக்தி அடைவான். அவன் எப்படி இருந்தாலுமே சரி, இப்ப மீண்டும் இங்க வந்து பிறக்க மாட்டாங்க, பகவான் கிட்டதான் போவாங்க. பாருங்க, சுகதேவ கோஸ்வாமி 7 நாள்ல இறக்குறேன்னு தெரிஞ்சுட்டு சுகதேவ கோஸ்வாமியோட பரிசித்து மகாராஜா சுகதேவ கோஸ்வாமிகிட்ட போயிட்டு கேக்குறாரு, எத பகவானோட குணம், ரூபம், நாமம், லீலைகள். இறக்கம் தருவாயில் ஒருவர் என்ன செய்யணும், நான் 7 நாள் இறக்க போறேன் அப்படின்ட்டு சுகதேவ கோஸ்வாமியில போய் சொன்னா, பரம புருஷர் பகவான், பரம உரிமையாளர் சச்சிதானந்தர் அவரை பத்தி கேட்டு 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 7ஆம் நாள் வந்து உயிர் நீத்தார். ஹரே கிருஷ்ணா. அவரை விடலை விட்டார். நாமளும் அதே மாதிரி பகவான் 13.25 பகவானோட நாமத்தை சொல்லணும், அவரையே நினைக்கிறோம். 13.25 இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. பரமாத்மா வந்து எப்படி பாக்குறாங்கன்னா தியான யோகம், அப்புறம் ஞான யோகம், மற்றும் சிலர் பலனை எதிர்பார்க்காம செயல்படுறாங்க. அதன் மூலமா வந்து பரமாத்மாவை அவங்க காண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. வேறு சிலர் ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் சிலரிடம் இருந்து முழு முதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பில் வழியினை கடந்து செல்கின்றனர். பிரபு. இப்ப என்னப்பா செய்யறது, என்னப்பா முடியலையே, தியான யோகம் எனக்கு தெரியல, இப்ப எப்படி தியானம் பண்ணா என்னால முடியல, தியானம் பண்ண முடியல, உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்த முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆன்மீகம், எனக்கு ஆன்மீக ஞானம் எனக்கு படிக்க கூட தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, ஞானமே இல்லை, நான் என்ன பண்றேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்க பகவானை பத்தி சிரவணம் கேட்டாவே போதும். கேட்டு ஞானத்திலேயும் பகவான வழிபட தொடங்குறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி உத்தம அதிகாரிகள், அதாவது ஆன்மீக குரு, அவர்களிடமிருந்து கேட்பதன் மூலமாக, கேட்பதன் காரணமாக இந்த பிறப்பு இறப்பு 84 லட்சம் உயிரினங்களை ஒன்றாக பிறப்பெடுப்பது இல்லை, பகவானிடமே செல்கிறார்கள். அதுக்கு உதாரணம் இந்த பிக்சர் தெரியுது, தேவபூதி, கர்தம முனிவர். தேவபூதிக்கு வந்து அவங்களுக்கு ஞானம் இந்த மாதிரி என்னன்னு தெரியறது இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, அவங்களுடைய கணவருக்கு தொண்டு செஞ்சு அதன் மூலமாக அவங்க வந்துட்டு பகவானோட இயற்கையை அடைஞ்சாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு நாம தூய பக்தர்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக நாமும் பகவானுடைய லோகத்தை அடையலாம். 13.27 மொழிபெயர்ப்பு படிங்க. ஹரே கிருஷ்ணா. தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பாரதர்களின் தலைவனே, பாரத தேசத்தை ஆண்டாங்க பாரதர்களின் தலைவனே, அசையற பொருள், அசையாத பொருள் எதெல்லாம் நீ பாக்குற அவையெல்லாம் செயல்களின் களம்,
அதாவது உடல், களத்தை அறிபவன். சேத்திரம் சேத்தக்ஞா இணைந்த கலவையே ஆகும் சொல்லி பகவான் சொல்றாரு. 13.28 எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை சொல்பவனுமே உண்மையில் காண்பவனாவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எல்லா உடலும் ஜீவாத்மா. நம்ம உடல்ல ஆத்மா இருக்கிறதா ஜீவாத்மாங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மா. பரமாத்மாங்கிறது நம்ம இதயத்துல பகவான் இருக்கிற பரமாத்மாவா பகவான் இருக்கிறாரு. இந்த அழியக்கூடிய இந்த உடம்பு வந்து அழியிறது. இந்த அழியக்கூடிய உடம்புல இருக்க ஆத்மா, ஆனா பரமாத்மா அழியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறவன் தான் உண்மையிலேயே அதை காண்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது இந்த ஸ்லோகத்துல. அடுத்து 19.29 பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதா. பரமாத்மா எல்லா இடத்துலயுமே எல்லா உயிரும் எந்த அந்த பிக்சர்ல போட்டிருக்குது. ஒரு பிராமணன், ஒரு பண்டிதர் இருக்கிறாரு, அங்க ஒரு மனுஷன் இருக்கிறா, அங்க ஒரு நாய் இருக்குது, அங்க பசு இருக்குது, யானை இருக்குது. இந்த நாயை சாப்பிட்றவன் சண்டாளனவன். நாயை சாப்பிட்றவன் வந்து சண்டாளவன் சொல்லுவாங்க. நாயை சாப்பிட்றவன், அப்புறம் பசுவு, யானை, எல்லாமே அது ஒரு முனிவர், எல்லாருடைய உடம்புலயுமே பரமாத்மா இருக்கிறாங்க. நாம இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம், பண்டிதரா சம தர்சனான்ட்டு. ஒரு பண்டிதன்றவர் வந்து எல்லாத்துலயுமே எல்லா உயிர்வாழ்லையும் எல்லா இடத்துலயுமே பரமாத்மா இருக்கிறாங்க. அப்படி பாக்குறவங்க வந்துட்டு தனது மனதால் தன்னை வந்து இழிவுபடுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து பகவான் தெய்வீக இலக்கை பகவானோட ஒரு இடத்தை வந்து அணுகுகிறார்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. 13.30 எவனோ ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா, தேங்க்யூ மாதாஜி. இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை. செயல் செய்து அதனால ஒரு வழி வருதுன்னா இந்த உடல் தான் அதை அனுபவிக்குது. ஆனா அதுக்குள்ள இருக்க ஆத்மா அனுபவிக்குது, அது ஆத்மா துன்பப்படுதுங்கிறதுலாம் இல்ல. ஆத்மா எதையுமே செய்யறது இல்லை அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறவன் தான் உண்மையிலேயே அதை தெரிஞ்சுக்கிறான், உண்மையிலேயே அதை பாக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அது உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் சம்பந்தம் இல்லை, உடலுக்குள்ள ஆத்மா இருந்த போதிலும். ஹரே கிருஷ்ணா. 13.33 எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஆகாயம் மேல இருக்கு, அதுல வந்து மேகம், அது இது நட்சத்திரம் இருக்குது, ஆகாயத்துல நட்சத்திரம் இருக்குது, நிலம் இருக்குது, மேகம் இருக்குது, எல்லாமே இருந்தா கூட அதனோட ஒரு நுண்ணியத்தன்மையால எதனுடையுமே கலக்கிறது இல்லை. அது மாதிரிதான் பிரம்மாவுடைய பிரம்மான பிரம்மா கிடையாது பகவான். இந்த இடத்துல பிரம்மனின் பார்வையில் வந்து நிலை பெற்ற ஆத்மா வந்து உடலில் இருந்தா கூட உடலிடம் கலப்பதில்லை, அது தனித்துவமாக இருக்கிறது. 13.34 ஹரே கிருஷ்ணா. பரதனின்ன மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூமா. சுதர் பகவான் இந்த ஒரு சூரியன் தான் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே பிரகாசமா இருக்குது அந்த சூரியனால. அந்த மாதிரிதான் இந்த உடல் இருக்கிற ஆத்மா வந்து தனது உணர்வினால் உடல் முழுவதுமே பிரகாசப்படுத்துகிறான். இன்னைக்கு என்ன ஒரு உடல்ல நமக்கு ஆத்மா இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? உணர்வுகளாலதான். இறக்குற சமயத்துல நோய்வாய்ப்பட்டு படுத்திருப்பாங்க,
எப்ப இந்த உடம்புல உணர்வு இல்லைன்னு நம்ம உணர்றோம், அது இறந்துடுறாங்கன்னு நம்ம சொல்லிடுறோம். உணர்வு இல்லாத உடல் தான் இறந்த உடல். அப்ப அதுல ஆத்மா இருக்கிறதுல ஆத்மா உடலை விட்டு போயிடுது. அந்த உணர்வினால் உடல் முழுவதுமே ஆத்மா பிரகாசப்படுத்துகிறது. 13.35. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த உடலுக்கும் இந்த அழியக்கூடிய உடலுக்கும் இந்த உடலின் உரிமையாளன் யாரு? ஆத்மா. இந்த இடையிலான இந்த வேறுபாட்டை ஞானக்கண் கொண்டு பார்க்கணும். அறிஞ்சு இந்த முக்குணங்கள் ஜட இயற்கையின் முக்குணங்களால ஏற்படுற பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி பெறுவதற்கான வழியை புரிந்து கொண்டவர்கள் பகவானோட கோலோக விருந்தாவனத்தை அடைவார்கள். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, அண்ணாத படிங்க மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ராஜ்ஞா யோக நாம த்ரயோதசோ அத்தியாய. ஹரி ஓம். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. இப்ப பரிமாணத்தோட சுருக்கத்தை பார்த்தோம்னா திரும்ப ஒரு ரீகேப். அர்ஜுன் 6 கேள்வி கேட்கிறாங்க. சேத்திரம் அந்த மாதிரி 6 கேள்வி கேட்டாங்க. அந்த 6 கேள்விக்கும் பகவான் விளக்கம் சொல்றாரு. இந்த அறிவை பெறுவதற்கான என்ன செயல்முறைன்னு சொல்றாரு. அறியும் பொருள் என்னன்னு கேட்கிறாரு. பிரகிருதி பத்தியும் பிரகிருதி புருஷா இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஒற்றுமையை சொல்றாரு, யூனியனை மற்றும் இதனுடைய அறிவின் பார்வை. எப்படி அறியறது, அறிஞ்சவர்களுக்கு என்ன, இந்த பற்றி அறியறதுனால என்ன முடிவு அப்படின்னு பத்தி இதுல பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஏதாவது கருத்துக்கள் கேள்விகள் இருந்தா கேளுங்க. சங்கரன் பிரபு ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருக்கா? மாதாஜி யாரு இருக்கிறீங்க? புஷ்பா மாதாஜா, பபிதா மாதாஜா, அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. எதுவும் இல்ல மாதாஜி. யாருக்கும் டவுட் இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணலாம். பண்ணிடலாங்களா? ஓகே. யாருக்காச்சும் டவுட் இருக்குதா சொல்லுங்க பிரபு. என்னால ஜூம்ல போய் பார்க்க முடியாது. யாரும் கை தூக்கலாம் பிரபு. எதுவும் இல்ல, முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. வைண்ட் அப் பண்ணலாமா? சொல்லுங்க. ஏதோ கொஞ்சம் சொல்லணும் நீங்களே ஏதோ. ஆமா மாதாஜி. அது போல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்திக்கு பக்தி யோகம் முடிச்சு இன்னையோட ஞான யோகத்தை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த பௌதீக லோகத்துல எதுவுமே நிலையானது கிடையாது. நமக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நேரத்தை நம்ம பக்தி தொண்டுல செலுத்தணும். நிறைய நம்மளை சுத்தி அதி ஆத்மீக, அதி பௌதீக, அதி தெய்வீக கிளேஷங்கள் போயிட்டு இருக்குன்றத நம்ம பாக்குறோம். இப்ப ரீசெண்டா நடந்தது அந்த விமான விபத்தும் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ நம்ம எதிர்பார்க்கல. அங்க பாத்தீங்கன்னா 241 பேர் இறந்திருக்காங்கன்னு பாக்குறோம். அவ்வளவு பெரிய பிளாஸ்ட்ல அப்படியே நிறைய வீடியோஸ் நீங்க பாத்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இதுல கூட பகவத்கீதை அங்க நமக்கு அப்படியே கிடைச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி தொண்டு செய்து பகவானிடத்துல உண்மையான அன்பு வைக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இதுல இருந்து. சோ எல்லாரும் சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு 2 ரவுண்ட் அப்படின்னு நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 2 ரவுண்ட்ல இருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ நம்மளோட 24 மணி நேரத்துல இந்த 1 மணி நேரம் மட்டும்தான் நம்ம பக்திக்காக செலுத்துறோம். சோ நம்ம அதை கண்டினியூஸா நீங்க இதுல ஜாயின் பண்ண பாருங்க. நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க நியர்பை இஸ்கான் டெம்பிள் இருந்துச்சு அப்படின்னாக்கா கோயிலுக்கு போகலாம். கோயில்ல நீங்க சர்வீஸ் பண்ணலாம். பக்தர்களை நீங்க பக்தர்களோட சங்கத்தை எடுத்துக்கலாம். இந்த பக்தியில நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பக்தியை நேற்று பார்த்தோம். பல வகையான பக்தியில முன்னேறது பாத்தீங்கன்னா முதல்ல நமக்கு கிடைக்கிறது ஸ்ரத்தா, நம்பிக்கை இருக்கிறது. இவர்தான் கடவுள் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை. அடுத்த லெவல் பாத்தீங்கன்னா
சாது சங்கா, பக்தர்களுடைய சங்கம். இப்ப நம்ம அதெல்லாம் இணைஞ்சிருக்கோம் இல்லையா? சோ பக்தர்களுடைய சங்கம். இன்னும் அடுத்து நம்ம முன்னேறும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த பக்தி தொண்டு கிடைக்கும், பஜன கிரியா. சோ பக்தி தொண்டு கிடைக்கும். இல்ல பக்தி தொண்டு பண்றதுக்கு நமக்கு ஆசை இருக்கும், ஈடுபாடு இருக்கும். இப்ப புஷ்பா மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குறோம் இந்த குரூப்ல. 8:30க்கு முன்னாடியே ஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்க பண்ணிட்டு யாரு வராங்களோ இல்லையோ யாருக்கும் எதிர்பார்க்கறது கிடையாது. அவங்க பாட்டு வந்து சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க. ஸோ அந்த பக்தி தொண்டு பண்ணணும்ன்ற ஆசை உங்களுக்கு வந்து அட்மின் சர்வீஸ் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வழியில நம்மளுடைய அந்த திறமைகளை வந்து கிருஷ்ண உணர்வுல இல்ல கிருஷ்ண பக்திய, இந்த கிருஷ்ண பக்தி மூமெண்ட்டை வந்து விரிவாக்கம் பண்றதுல நம்மள வந்து செலுத்திக்கணும். நீங்க அங்க நியர்பை உங்களுக்கு பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போகலாம், அங்க ஏதாவது பக்தி தொண்டு பண்ணலாம். சோ இது வந்து அடுத்த 3வது நிலை. என்னென்ன பார்த்தோம்? ஸ்ரத்தா, அதாவது நம்பிக்கை. அடுத்து வந்து சாது சங்கா, பக்தர்களுடைய சங்கம். 3வது நிலை வந்து பாத்தீங்கன்னா பஜன கிரியா, பக்தி தொண்டு எடுத்துக்கிறது. அடுத்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பக்தி தொண்டு எல்லாம் கிடைக்கிறது பகவானுடைய கருணை இல்லாம நமக்கு இது கிடைக்காது. ஏன்னா நமக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு மாயில மாட்டிக்கிறதுக்கு. ஆனா அதுல இருந்து ஒரு கருணையோட நம்மள வந்து இந்த பக்தி தொண்டுல ஈடுபடுத்துறாரு. சோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ அதுல நீங்க வந்து உங்களை ஈடுபடுத்திக்கணும். அடுத்த லெவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனர்த்த நிவர்த்தி. சோ இந்த அனர்த்த நிவர்த்தியில வந்து நம்ம என்ன பாக்குறோம்? அந்த தேவையற்ற கலங்கங்கள்லாம் நம்மளை விட்டு போயிடுது. அதுதான் வந்து அனர்த்த நிவர்த்தி. அது அடுத்த நிலை வந்து நிஷ்டா, அதாவது உறுதியாக அந்த நிலையில இருக்கிறது. ஸோ கன்சிஸ்டன்டா இல்ல வந்து சஸ்டைனா இருக்கிறது. ஸோ இங்க வந்து நம்மளுக்கு வந்து இந்த 18 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளுடைய இந்த சர்வீஸ் வந்து தொடருது. அதனால இந்த 9 to 10 எல்லாருமே உபயோகப்படுத்திக்கங்க. நிஷ்டா. அடுத்தது வந்து அடுத்த உயர்ந்த நிலை ருச்சி ஏற்படும். அதனால பகவானுடைய நாமத்தை சொல்றதுல ருச்சி ஏற்படும். அவருடைய நாம ரூப குண லீலைகளை கேட்கறதுல வந்து ஒரு ருசி கிடைக்குது. அடுத்த நிலை அதுல உயர உயர நமக்கு வந்து ஆசக்தி, அதாவது பற்றற்ற நிலையில நம்ம போவோம். இந்த பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஆன்மீகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். அதுக்கு அடுத்த நிலை பகவான் மேல அந்த அன்பு, நம்மளே அறியாம அந்த எமோஷனலா நம்ம பார்த்தோம் இல்லையா? நேத்து கூட பார்த்தோம். அந்த தாய்மை உணர்வு, குழந்தை மேல எப்படி அம்மாக்கு வந்து அந்த பாசம் இருக்கோ, இல்ல பெற்றவர்கள் மேல எப்படி குழந்தைங்களுக்கு பாசம் இருக்கோ, அது யாரும் சொல்லி தந்து வர்றது கிடையாது, அது ஆட்டோமேட்டிக்கா வரும். சோ இதெல்லாம் வந்து பிராக்டிஸ். அந்த பிராக்டிஸ்க்கு தான் நம்ம பிரபோதர் முதல்ல இது என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபம் பண்ண சொல்லியிருக்காரு. அது ஒரு குறைஞ்சது நீங்க 4 ரவுண்டுன்னு பிக்ஸ் பண்ணீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஏன்னா முதல் 2 ரவுண்ட்ல மனசு இங்க அங்கன்னு அலப்பாயும். அதை திருப்பி திருப்பி கொண்டு வந்து வைக்கணும். எப்படி குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்கள ஒரு இடத்துல உட்காராது, அது பாடுன்னு அலைஞ்சு போயிட்டே இருக்கும் இங்க அங்கன்னு. சோ அவங்கள உட்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது போல மனசு அலைப்பாயும், அதை திருப்பி கொண்டு வந்து நாமத்துல நம்ம வந்து அமர வைக்கணும். சோ அந்த 2 ரவுண்ட்ல அந்த இது முடியாது. அடுத்த 3rd and 4th ரவுண்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்து பிராக்டிஸ் ஆகும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த தூய அன்பு, கடைசியாக இருக்கக்கூடியது வந்து பிரேமம், பியூர் லவ், செல்ஃப்லெஸ் லவ். பகவானுக்காக எதையும் எதிர்பார்க்காம முழுமையாக. ஸோ அப்படி ஒரு தூய உணர்வுல இருக்கிற பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றதெல்லாம் நேற்று நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாரும் இன்னைக்கு, ஏன்னா நம்ம 13வது அத்தியாயம் வந்துட்டோம். அடுத்த 5 நாள் தான் நம்ம இணைந்து இருக்க போறோம் இந்த இணையதளத்துல இல்லையா? அதனால நீங்க எல்லாரும் வந்து இந்த சாண்டிங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரபுபாத் சொல்றாரு நிறைய நம்மளுக்கு லெவல் இருக்கு. முதல்ல நம்ம பண்ண வேண்டியது மகாமந்திர உச்சாடனம் பண்றது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. அப்ப அவருடைய நாமத்தை சொல்லும் போது பகவானே நம்மள வந்து நம்ம கூப்பிடுறதுக்கு வராரு அவர். அதனால அந்த ஒரு உணர்வோட நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். மொபைல் பார்த்துட்டு சாண்டிங் பண்றது, மத்தவங்களை பார்த்து பேசிட்டு சாண்டிங் பண்றது, டிவி பார்த்துட்டு பண்றது, அதெல்லாம் பண்ணினோம்னா அது வந்து அபராதம் ஆயிடும். சோ அதை நம்ம பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல அமைதியா, இப்ப அது வந்து நாம யஜ்ஞம், ஒரு யஜ்ஞம் பண்றோம் அப்படின்னாக்கா, ஒரு வேள்வி பண்றோம்னா அங்க நம்ம அந்த தேவர்களை வந்து அழைக்கிறோம், நமக்காக அவங்க வந்து இருக்காங்க. அப்ப எவ்வளவு ஸ்ரத்தையா நம்ம பண்ணுவோம் இல்லையா? அது போல நாம யஜ்ஞம் இது. ஸோ ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து 7 நிமிஷம் ஆகும் ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்றதுக்கு. 24 மணி நேரம் பகவான் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு அந்த 4 ரவுண்ட் சாண்டிங் பண்றதுக்கு எல்லாரும் பிராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த 18 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட அப்படியே நாங்க லெவல் 2ல எடுத்துட்டு போறோம். ஸோ அதனால அடுத்த ஜூலை மாசத்துக்கு உண்டான பிளையர் ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வந்து குரூப்ல வந்து மாதாஜி போடுவாங்க, இல்ல மாதாஜியோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இதுல ஜாயின் பண்ணிருக்கீங்க பக்தர்கள், அவங்களுக்கு பர்சனலாவும் அவங்க அனுப்புவாங்க. உங்களுடைய மற்ற பக்தர்களையோ உறவினர்களையோ
சக ஊழியர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள வந்து இந்த மாதிரி கிளாஸ்ல அட்டன் பண்ண சொல்லுங்க. இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு வந்து நம்மளுடைய தமிழ் லீடு வந்து தரணீஸ்வர் மாதாஜி அவங்க வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு விருப்பப்படுறாங்க. யாராருக்கெல்லாம் இந்த பக்தி தொண்டு உங்களுக்கு தெரிஞ்சது, மேபி காலிங் சர்வீஸ் பண்ணலாம், பக்தர்களை வர வைக்கிறதுக்காக நமக்கு நிறைய சேவை இருக்கு, பண்றதுக்கு பக்தர்கள் தான் வேணும். அவங்களுக்கு தொலைபேசி மூலமா அவங்கள வந்து அழைத்து அவங்கள வந்து நம்ம கிளாஸ்க்கு வர சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கவுன்சிலிங் பண்ணலாம். சிலர் வருவாங்க, 2 நாள் வருவாங்க, 3 நாள், 4வது நாள் காணாம போயிடுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஐ திங்க் 158 பேர் என்னவோ ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ஆனா கடைசியா நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா 14 பேர். அதுல 4 பேர் அட்மினை எடுத்துட்டீங்கன்னாக்கா வெறும் 10 பேர் தான் இருக்கும் இல்லையா? ஏன்னா அவ்வளவு தூரம் நம்ம அலைக்கழிக்கப்படுறோம் இந்த கலியுகத்துல. சோ இவங்களை நம்ம திருப்பி கூட்டிட்டு வரணும். அதனால அந்த மாதிரி காலிங் சர்வீஸ் இருக்கு, கவுன்சிலிங் சர்வீஸ் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இப்ப அட்மின் சர்வீஸ், இப்ப சரவணன் பிரபுலாம் ஜஸ்ட் இப்பதான் ஜாயின் பண்ணாங்க, அவங்க உடனே எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அட்மின் சர்வீஸ், அட்டெண்டன்ஸ் மார்க் பண்றது, நிறைய சர்வீஸ் இருக்கு. ஸோ உங்களுடைய லெவலுக்கு ஏத்த மாதிரி உங்களால என்ன டேலண்ட் இருக்கோ, சிலர் நல்லா அழகா வீடியோ கிளிப்பிங்ஸ் பண்ணலாம், சிலர் பிபிடி ரெடி பண்ணலாம். ஸோ நாளைக்கு இதை பத்தி 2:30 மணிக்கு மத்தியானம் வந்து நம்ம தமிழ் இதோட 13 லாங்குவேஜ்ல நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். அதுல தமிழோட லீடர் வந்து நம்ம தரணீஸ்வர் மாதாஜி அவங்க வந்து பேச போறாங்க. ஸோ உங்களுக்கு லிங்க் வந்து குரூப்ல ஷேர் பண்ணுவாங்க, நம்ம மாதாஜி ஷேர் பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் அதுல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு டைம் இருந்தது, இல்ல நீங்க ஏதாவது சேவை எடுத்துக்கணும், நான் இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட், இதை பண்ணுவேன், வீடியோ கிளிப்பிங்ஸ் பண்றது, அந்த மாதிரி யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா, போஸ்டர்ஸ் ரெடி பண்றது, ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்க உங்களோட விருப்பத்தை தெரிவிக்கலாம். ஸோ அடுத்தும் இதுல இன்னும் நான் சரியா வரல, 2-3 கிளாஸ் தான் அட்டன் பண்ணியிருக்கேன், அடுத்து நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னாக்கா தாராளமா அட்டன் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஓப்பன்ல இருக்கு, இன்னைக்கு குரூப்ல அதை போட்டுருவாங்க. ஸோ அந்த லிங்க்ல நீங்க வந்து அடுத்த ஜூலை மந்த்துக்கு ஒவ்வொரு மாசமும் நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ அதுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சஸ்டெயின் பண்ணுங்க. அது போல ஒரு லெவலுக்கும் வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் குவிஸ் இருக்கு, வினாடி இது மாதிரி வினா மாதிரி. அதுல ஒரு சாப்டருக்கும் மேக்சிமம் 5 to 10 கேள்விகள் தான் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழ், இங்கிலீஷ் 2 லாங்குவேஜ்லயுமே இருக்கும். அதுக்கு முதல்ல நம்மளோட இஸ்கான் மேங்களூர் வெப்சைட்ல போயிட்டு ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நமக்கு பிரபு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது அதுல கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்க நமக்கு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நீங்க அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ ஓப்பன்ல இருக்கு அந்த வெப்சைட், அதனால நீங்க தாராளமா அதை எடுக்கலாம். இந்த 18 நாளுக்கு உண்டான சாப்டருக்கு ஒவ்வொரு சாப்டருக்கும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கு. அதை முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சர்டிபிகேட் ஒன்று கிரியேட் ஆயிடும், லெவல் 1 நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னு. ஸோ அது இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் லெவல் 2க்கு நீங்க போறதுக்கு. இந்த லெவல் 1, 2 நம்ம ஏன் பண்றோம் அப்படின்னா, எல்லாரையும் வந்து பக்தி சாஸ்திரிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றோம். ஸோ இதுல வந்து முதல் லெவல்ல நம்ம ஜஸ்ட் புரிஞ்சுக்கிறோம் சாரம், அடுத்த லெவல்ல டீட்டெயிலா ஒரு சாப்டரும் நம்ம படிச்சுட்டு போவோம். 3வது லெவல்ல இது கூட சேர்ந்து மற்ற புத்தகங்களும் நம்ம படிக்க போறோம். அதுல நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் பக்தி ரசாமிருத சிந்து அதெல்லாம் படிப்போம். ஸோ அது வந்து லெவல் 3ல இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த 12 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இது கண்டினியூ ஆகுது. உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கூட நீங்க சொல்லலாம். சங்கரன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. வேற எதனா இது இருக்குங்களா, இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குங்களா பிரபு? ஒன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்ல மாதாஜி. இப்போ வந்து தாரணேஸ்வரி மாதாஜி இதுக்கு அது அந்த மீட்டிங்ல ஜாயின் பண்றதுக்கு லிங்க் அனுப்பணும். யாரு அனுப்புறது? நான் ஏகநாம்ச மாதாஜி போட்டோமா, உங்களுக்குமே கூட நான் போடுறேன், நீங்க கூட குரூப்ல போட்டாலும் சரி. இல்ல குரூப்ல போட்டு டைரக்டா போட்ட முடிஞ்சிருங்க. நீங்க குரூப்ல இல்லையா? இல்லையா? இல்ல நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க குரூப்ல போடுங்க. ஏகநாம்ச மாதாஜி வந்து அவங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதாஜி கூட குரூப்ல இல்ல. ஹரே கிருஷ்ணா. அப்படி அவங்க இல்லையா குரூப்ல? டைரக்டா தான் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. எப்படி ஒவ்வொரு நாள் யூடியூபோட லிங்க் யார் ஷேர் பண்றாங்க பிரபு? அவங்க பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பண்றாங்க, நான் பண்றேன். ஆனா அவங்களும் பண்றாங்கிறதால இப்ப வந்து நான் இன்னையில இருந்து அவங்களே அப்புறமா வந்து மறுநாள் பண்றாங்க அவங்க. ஓஹோ, ஜிஎஸ்என் அப்படின்னு வந்தது. அப்புறம் அவங்க பண்ணாதெல்லாம் நான் பண்ண மாதாஜி. அப்புறம் நீங்க அனுப்புறப்ப நான் அனுப்புறேன். இல்ல யூஸ்வலா வந்து அந்த நீங்களே டீச்சரே எடுத்து பண்ணிடலாம். நான் உங்களுக்கு அனுப்பிச்சது மாதாஜி, நீங்க மத்த ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் உங்களால ஜாயின் பண்ணிருக்காங்களா, அவங்களுக்கும் நீங்க அனுப்புவீங்கன்ட்டுதான். நம்மளோட இதை வந்து இன்னும் நிறைய எக்ஸ்பேண்ட் பண்றோம். அப்ப தமிழ் இதை வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் பண்றோம், விரிவாக்கம் பண்றோம். உங்களுடைய கருத்துக்கள் கூட நீங்க சொல்லலாம். சோ நாளைக்கு ஆர்வமுள்ள பக்தர்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணுங்க 2:30 மணிக்கு இந்த சேவை மத்த விஷயத்தெல்லாம் பேசுறதுக்காக. ஹரே கிருஷ்ணா. எனக்கு ஹரே கிருஷ்ணா,
சொல்லுங்க மாதாஜி. எனக்கு வந்து 4வது அத்தியாயத்துல இருந்து எல்லாம் டீட்டெயில் கிடைச்சிடுத்து இதுல இந்த யூடியூப்ல. லிங்க்ல. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இருக்கு. அப்புறம் இன்னொன்னு ஒரு நாளைக்கு இதுல வரல, என்ன சொல்லுவா, ஸ்கிரீன்ல ஒண்ணுமே வரல. ஐ திங்க் 8வது அத்தியாயம்னு நினைக்கிறேன். அது இல்ல மாதாஜி, அது எனக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட் கடைசியா நமக்கு இருக்கும். சோ அதுல வந்துரும், நீங்க கவலைப்படாதீங்க. பிளேலிஸ்ட் எல்லாமே வந்து நீங்க 1, பண்ணிக்கலாம். 2, 3 கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஓகே, அதுக்காக மாதாஜிக்கு நான் அனுப்பிச்சிருக்கேன். அவங்க ஆல்ரெடி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னாலும் இப்ப நம்ம வந்து அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. ஓகே நான் ஓகே. இப்போ யூடியூப்லயே இருக்கும் மாதாஜி. அது ஆமா பிளேலிஸ்ட்ல இருக்கு யூடியூப்ல எல்லாமே. இல்ல பிளேலிஸ்ட்ல இவங்க வந்து அந்த இந்த எழிலரசு மாதாஜி இது பண்ணிருக்காங்களே, அந்த டியூபை இது பண்ணாலே அதே இதை வந்துட்டு டேட்டை மாத்தி வந்து அதை காப்பி பண்ணிட்டு டேட்டை மாத்தி சர்ச் பண்ணா வந்துரும். எதை பண்ணணும், எப்படி பண்ணணும் சொல்லுங்க. அந்த டேட்டு டே 1 டே 2 டே 3 இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க அதை மட்டும் மாத்திட்டு நீங்க அடிச்சு பாருங்க, கண்டிப்பா வரும். எதுல, இந்த ஜூம் லிங்க்லயே வருமா? யூடியூப்ல வருமா? அப்படியா? சரி. அப்புறம் அந்த குஜுக்கு என்ன குவிஸ் தான், கேள்வி வினா என்ன சொல்லுவாரு, வினா விடை, அதான் கேள்வி அண்ட் ஆன்சர், கொஸ்டின் ஆன்சர்ஸ். அது ஒண்ணு எனக்கு வேணும். என்ன வரும், எப்படி வரும்னு தெரியாது இல்லையா? அது நீங்க லாகின் போய் பார்த்தாதான் தெரியும். அதுக்கு நீங்க உங்ககிட்ட ஆல்ரெடி பபிதா மாதாஜி பேசினாங்க, நீங்க சொன்னீங்களா இந்த மாதிரி? அது எனக்கு எடுக்கலாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்படி அவங்க பண்றது இல்லையா? நீங்க அதுல இன்ட்ரெஸ்டா இருந்தா தானே நம்ம பண்ண முடியும். நீங்க அதுல எப்படி அது யூடியூப்ல வராதா? வராது. அது நீங்க வந்து லாகின் பண்ணி உங்களுக்கு அது பரீட்சை மாதிரி மாதாஜி. இப்ப வராதா? பிரபு, எனக்கு வந்து மாதாஜியோட நம்பர் கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்றீங்களா? நீலு மாதாஜியோட நம்பர் கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவங்க கிட்ட நான் பர்சனலா பேசணும் கொஞ்சம். ஏன்னா அவங்களுக்கு என்ன ஹெல்ப்னு எனக்கு உண்மை சரியா புரியல. அதனால அதை பத்தி பேசணும். அன்பார்ச்சுனேட்லி அவங்க நம்பர் எங்கிட்ட இல்ல. ஏன்னா அவங்க வந்து எனக்கு அன்னோன் லிஸ்ட்ல தான் இருக்கு. ஓகே, அப்போ எப்படி அட்டெண்டன்ஸ் போடுறீங்க? அவங்க இந்த அன்னோன் சொல்லிட்டு ஒரு 10 பேர் இருக்காங்க. அதுலதான் இவங்க எல்லாம் நம்பரே கொடுக்காதவங்க. நம்பர் கொடுத்தாச்சுனா இல்ல, இப்ப போடுங்க, சாட் பாக்ஸ்ல போடுங்க இன்னொரு தடவை. மாதாஜி உங்களோட நம்பர் தெரியுமா உங்களுக்கு? இன்னொரு நான் குடுக்குறேன் பாருங்க நம்பர். அதாவது எது வாட்ஸ்அப் நம்பர் இருக்கோ அது நீங்க கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பர்னு இல்ல. நீங்க ஜூம் அப்புறம் நீங்க எப்படி கேள்வி இதெல்லாம் எடுப்பீங்க மாதாஜி? வாட்ஸ்அப் நம்பர் இருந்தா தானே, அதுல போனா தானே உங்களுக்கு ஏதாவது லிங்க் எப்படி? அப்ப நீங்க சொல்றீங்க சாப்டர் 4 எந்த நம்பர் கொடுத்திருக்கேனோ அதுலயே பண்ணினா வந்துரும் வாட்ஸ்அப் நம்பர்னு. எந்த நம்பர் நான் கொடுத்திருக்கேன் நம்பர் நீங்க போடுங்க பார்க்கலாம். சாட் பாக்ஸ் நம்பர் நீங்க போடுங்க. நான் பார்க்கறேன். ஓகே, வேற யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. சரவணன் பிரபு, நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கும் ஒரு லிங்க் ஷேர் பண்ணி வர சொல்லிடுங்க பிரபு. ஐ திங்க் நான் உங்களுக்கு இது அனுப்பிச்ச வந்ததுங்களா? இந்த பாருங்க நம்பர் 99 ஒரு நிமிஷம் நோட் பண்ணிக்கோங்க. ஏகநாம்ச மாதாஜி ஸ்டாப் ஷேர் கொடுத்துக்கோங்க. ஸ்கிரீன் ஸ்டாப் ஷேர். 99 88 71 759 759. நான் ஒரு வாட்டி சொல்றேன். 9908871759, ரைட்டா? இதுதான் என்னோட நம்பர். ஓகே மாதாஜி, நான் அனுப்புறேன் மாதாஜி. ஓகே பிரபு, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரும் நாளைக்கு அவசியம் ஜாயின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. வேற எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப வரைக்கும் பாத்துக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 2:30 மணிக்கு வாங்க. ஆமா, 2:30 மணிக்கு வாங்க. வரேன். ஆனா வந்து இவர் வந்து நாளைக்கு மாதாஜி இது பண்ணணும்னாக்க இந்த கிட்ட இருக்கிற கோயில்ல பண்ணினா அவ எப்படி எடுத்துப்பாங்க, அத சொல்லுங்க முதல்ல. மாதாஜி உங்களோட நம்பர் என்கிட்ட இருக்கு. நான் உங்களுக்கு பேசுறேன். நான் நாளைக்கு பேசுறேன் காலையில. சரி சரியா? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எங்க இருக்கீங்க? பெங்களூரா? நீலு மாதாஜி? இல்ல, நான் ஹைதராபாத்ல இருக்கீங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கேட்டீங்களா? நீங்க ஏதோ அனுப்பிச்சிருக்கேன். அதுதான் உங்களோட வரலையா? உங்களோட நம்பர் எனக்கு வந்து ஏகநாம்ச மாதாஜி ஒன்னு ஷேர் பண்ணாங்க. அதுல வந்து பகவத்கீதையோட இந்த ஸ்லோகம் வாசிக்கிறோம் இல்லையா, அது நான் ஷேர் பண்ணியிருந்தேனே. வரலையா உங்களுக்கு? இல்லையா, நான் அனுப்பிட்டேன் உங்களுக்கு.
நான் அதுல மெசேஜ் கூட நான் உங்களுக்கு கால் கூட பண்ணேன். கால் பண்ணீங்க மாதாஜி. சாரி, அதான் ஆன் த வேல இருந்த மாதாஜி. லாஸ்ட் ஓ ரைட் ரைட். 4 டிஜிட் வந்து சாரி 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 அந்த மாதாஜி. 00 சாரி முடியுமா? சாரி அதுதானே சாரி. பிரபு? இப்பதான் பாக்க. இல்ல இல்ல ஓகே ஓகே மாதாஜி 255 அவருக்கு கரெக்ட் நம்பர் தான். லாஸ்ட் நம்பர். ஓகே அவருக்கு வந்துருச்சு 2 மாதாஜி. நம்பர் இருக்கு. ஓகே பிரபு. ஓகே ஓகே. சப்போஸ் இது எஸ் மாதாஜி. லேட் சாரி, நான் ஆயிடுச்சுன்னா ஆன் த வேல இருந்த மாதாஜி. நோ ப்ராப்ளம் பிரபு. நோ ப்ராப்ளம். 2 hours. ஓகே ஓகே. ஓகே. சரி ஓகே. வேற எதுவும் கேள்விகள் எதுவும் இல்ல அப்படின்னாக்கா நம்ம வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏகநாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரணாம். சொல்லுங்க ஓகே மாதாஜி. பிரணாம் மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பண்ணலாம் மாதாஜி. ஓகே தேங்க்யூ. புஷ்பா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் புஷ்பா மாதாஜி. ஒரு தடவையும் எனக்கு வந்து புஷ்பா மாதாஜி ஏதாவது ஒரு இதுல வருவாங்க. இந்த தடவை இந்த புஷ்பா மாதாஜி இல்லைன்னா எனக்கு எப்பவும் இன்னொரு புஷ்பா மாதாஜி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க 82 இயர்ஸ் ஓல்டு. அவங்க எப்பவும் வந்துருவாங்க. அவங்க 9 o'clock செஷன்ல. தேங்க்யூ இது தேங்க்யூ சோ மச். ஒரு நாளைக்கு நிமிஷம் எல்லாரும் 2:30 மாதாஜி. மணிக்கு ஹரே மாதாஜி கிருஷ்ணா ஒரு நிமிஷம். சொல்லுங்க நாளைக்கு பிரபு. எல்லாரும் 2:30 மணிக்கு இந்த வரணும். இதுல வந்து ஜி சத்யவதின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஆமா சத்யவதி. பிரபு. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குரூப்பை விட்டு வெளியில போயிட்டாங்க. ஓ ஓகே அவங்க நம்பர் இருக்கு, ஆனா இது இப்போ வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அதனால நான் ஷேர் பண்ண முடியாது. அதை திருப்பி ஆட் பண்ணணும்னா எப்படி அவங்க எழிலரசி மாதாஜி ஆட் பண்ணா நல்லா இருக்கும். நான் அவங்க பண்றேன் பிரபு. நான் பண்றேன். ம் நான் பண்ணிக்கிறேன் பிரபு. பே பண்ணிடுறேன். ஓகே. ஓகே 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 பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. எனிஹோ நான் உங்களுக்கு லிங்க் மாதாஜி நீங்க எல்லா இதுவும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் யூடியூபோட லிங்க் அனுப்பிச்சிருக்கேன். அந்த குரூப்ல நீலு மாதாஜி இருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த இது ஷேர் பண்ணி விட்டுருங்க. யூடியூபோட லிங்க் ஒரு சாப்டரோட லிங்க்கும். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே ஓகே. மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே நன்றி. கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நான் வைண்ட் அப் பண்றேன் ஹரே பிரபு. கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபு. கிருஷ்ணா.